Hello, hi friends. Welcome to Guruvis kitchen. என்னது இது? இன்னைக்கு ஊருக்குள்ள ஒரு வேளையும் காணா. ஊரே ஒரே மயான காட்சி அளிக்குது. தனியா வர்றதுக்கு பயமாத்தாப்பா இருக்கு. மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. மழை ரொம்ப நம்ம வாழ்க்கைக்கு அத்தியாவசியமானது. ஆனால் இந்த மழையால் ஆஃபீஸ்க்கு போகிறவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறாங்கன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒன்று இருக்கு. காலையில் மழை காலத்தில் தூங்கி எழுந்திக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இது போக நம்ம எழுந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ரெடியாகி அடிச்சு பிடிச்சி ஆஃபீஸ்க்கு ஓடலான்னு கிளம்பி ரோட்டு பக்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னா காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க. பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம். சரி, ஒரு வழியாக மனசை தேத்திட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணால் எந்த ஏரியாவில் தண்ணி இல்லாமல் இருக்கும், அது போக எங்கே மேடு இருக்குது எங்கே பள்ளம் இருக்குது எதுவுமே தெரியல. அருவியில குளிச்சது போல் இருக்குதா. பள்ளம் மேடு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் நம்ம நிலந்தான்ற மாதிரி எங்கே பார்த்தாலும் ஒரே டிராஃபிக்கு. என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. இந்த மழை காலத்தில் இவ்வளோ துன்பப்பட்டு துயரப்பட்டு ரொம்ப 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 கஷ்டப்பட்டு தான் எல்லாருமே ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. இது நான் வேலை பண்ணுற ஆஃபீஸ் பக்கத்தில் உள்ள ரோட்டில் எடுத்த வீடியோ தான். இந்த மாதிரியே யார் யாரெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டுருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை நான் டெடிகேட் பண்ணுறேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் முக்கியமான ஒரு வேண்டுகோள், நீங்கள் வண்டியில் போகிறவங்களா இருந்தால் மறக்காமல் ரெயின் கோட் எடுத்து வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் பஸ்ஸில் ஆட்டோவில் போகிறவங்களா இருந்தால் மறக்காமல் கொடையை வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் போலையா? இது போக நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டு வந்தாலும் சரி, இல்லை பக்கத்தில் கடைக்கு அந்த மாதிரி போயிட்டு வந்தாலும் வீட்டுக்கு வந்தவுடனே சுத்தமான தண்ணிலையோ இல்லை சோப்பு போட்டோ கை காலை சுத்தமாக கழுவுங்க. அது ஒரு சில தொற்றுகள்லேருந்து நம்மளை பாதுகாக்கும். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா சுத்தமே தண்ணி தாகமே எடுக்காது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருங்க. அது போக நீங்கள் குடிக்கிற தண்ணியை சூடு பண்ணி ஆற வச்ச தண்ணியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு டைம் கிடைச்சா கொஞ்சம் சீரகம் சேர்த்து கொதிக்க வச்சு அந்த தண்ணி குடிங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. இந்த மெத்தட் எல்லாமே இந்த மழை காலத்தில் நம்மை நாமே தற்காத்து கொள்ள பயன்படுத்தக்கூடிய ஒரு சில டிப்ஸ் தான். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் உள்ளவங்களுக்கும் இதையே கொடுக்க ட்ரை பண்ணுங்க. முக்கியமாக குழந்தைங்க தான் சுத்தமே தண்ணி குடிக்க மாட்டாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தோன்றப்பெல்லாம் அவங்கள கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குடிக்க சொல்லி பாருங்க. மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ காய்கறிகள் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு காய்கறிகள் சேர்த்துக்கோங்க. கீரைகள் நிறைய சேர்த்துக்கோங்க. இது போக உங்களுக்கு எந்தெந்த பழங்கள்லாம் ஈஸியாக கிடைக்குதோ அந்த பழங்களையும் உங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி காய்கறிகள் பழங்கள் நிறைய சேர்க்கறது மூலமாகவும் நல்லா இம்யூனிட்டி சக்தி நம்மளுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இது போக நீங்க கபோர்ட்ல மடிச்சு வச்சிருக்க ட்ரெஸ் எல்லாம் போடும்போது கொஞ்சம் உதறிட்டு ட்ரெஸ் போடுங்க. சின்ன சின்ன பூச்சிகள் உள்ள ஒழிஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மழை காலம் இல்லையா, அதனாலதான். போக நம்ம குழந்தைங்கலாம் ஷூ போடுவாங்க. ஆஃபீஸ்க்கு நம்ம ஹஸ்பண்ட்லாம் ஷூ போட்டு போவாங்க. போடுறதுக்கு முன்னாடி நல்லா தட்டிட்டு அந்த ஷூவை போட சொல்லுங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப இந்த மழை காலத்துக்கு முக்கியமான ஒன்று தான். சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை ஓரளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். இது தவிர்த்து வேற டிப்ஸுகள் உங்களுக்கு தெரிஞ்ச அது என்னன்னு சொல்லி எனக்கு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்ன மாதிரியே காலையில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு யார் யாரெல்லாம் ஆஃபீஸ் போகிறீங்களோ அவங்கெல்லாம் மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டு போயிடுங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை டைப்பும் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் குருவிஸ் கிச்சனில் நம்ம சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆனந்தி. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.